அமெரிக்காவின் தீவு மாகாணமான ஹவாயில் 8 தீவு நகரங்கள் உள்ளன. இங்கு 2வது பெரிய நகரமாக மவு தீவு விளங்குகிறது. இந்த தீவுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மவு தீவில் காட்டுத்தீ ஏற்பட்டது. படிப்படியாக அந்த தீ நகர்ப்புற பகுதிகளுக்கும் பரவியது. இதனால் வீடுகள், கட்டிடங்கள், வணிக வளாகங்கள் தீப்பற்றி எரிந்தன. எங்கு பார்த்தாலும் தீப்பிழம்பாக காட்சியளித்தது. வானுயர எழுந்த கரும்புகையால் மவு நகரமே புகை மண்டலமாக காட்சியளித்தது. ஹவாயில் காட்டுத்தீ காரணமாக 53 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் மாநில ஆளுநர் இதனை இதயத்தை வருத்தும் தினம் என வர்ணித்துள்ளார். ஹவாயின் வரலாற்றில் இதுவே மிகப்பெரிய இயற்கை அனர்த்தமாயிருக்க வேண்டும் என மாநில ஆளுநர் ஜோஸ்கிரீன் தெரிவித்துள்ளார். உயிரிழப்புகள் மேலும் அதிகரிக்கலாம். 1960 சுனாமியை விட அதிகமாக இருக்கலாம் என கூறியுள்ளார். இன்று நாங்கள் சந்தித்தது ஒரு பேரழிவு என கூறிய அவர், எங்கள் மாநிலத்தை பழைய நிலைக்கு கொண்டு வருவதற்கு கூட்டு முயற்சிகள் அவசியம் என தெரிவித்துள்ளார். பல நூறு வீடுகள் அழிவடைந்துள்ளன. ஆயிரக்கணக்கானவர்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள் தேவைப்படுகின்றன எனவும் அவர் கூறியுள்ளார். டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.